ECRல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ECRல இருந்து எக்ஸாக்ட்டா 6 கிலோமீட்டர்ஸ்ல ஒரு சூப்பரான பெரிய கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு வந்திருக்கேன். சோ இதோட ரேட்னு பாக்கும்போது நமக்கு just 850 ரூபீஸ்க்கு per square feet கொடுக்குறாங்க. வாங்க லேஅவுட் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். GP ரியாலிட்டியோட Pompton Springs ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது டோட்டலா 18 ஏக்கர்ஸ்ல ரொம்பவே சூப்பரா டெவலப் பண்ணிருக்காங்க. இந்த 18 ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட்ல நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது phase 1 தான். சோ இந்த phase 1ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60% ஆஃப் plots பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சோ ரிமைனிங் இருக்கிற plots நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமே அவைல் பண்ணிக்கோங்க. இங்க நமக்கு plot sizes னு பாக்கும்போது 1800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 7200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நமக்கு plot sizes அவைலபிளா இருக்கு. எல்லா ஃபேசிங்குமே plots அவைலபிளா இருக்கு. ஆல்சோ நமக்கு கார்னர் plotsமே இங்க நமக்கு கிடைக்கும். அண்ட் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு per square feet just 850 கோட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிள். சோ மிஸ் பண்ணிராதீங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது DTCP and RERA approved plots தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க நமக்கு பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் 75% ல இருந்து 85% வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோனுமே அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு ECR பக்கத்துல தான் இருக்கு. சோ எக்ஸாக்ட்டா ECRல இருந்து பாத்தீங்கன்னா 6 கிலோமீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்கு. ஆல்சோ விக்லபுரம்ல இருந்து திருக்கேழ்குன்றம் போற வழியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்கு. எக்ஸிஸ்டிங் 3 விலாஸ் நமக்கு இங்க அவைலபிளா இருக்கு. விலா காஸ்ட் பொறுத்த வரைக்கும் அடிஷனலா நம்ம 15 lakhs பே பண்ணாலே போதும். அண்ட் இங்க நமக்கு per square feet 850 கோட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லிமிட்டட் டைம் ஆஃபர் தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனுமே பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் இங்க நீங்க புக்கிங் அட்வான்ஸா 1 lakh பே பண்ணாலே போதும், உங்களோட பிளாட்டை நீங்க ஓன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம லேஅவுட் குள்ள ஸ்ட்ரீம் கேனல் இருக்கனால நல்ல கூல் அண்ட் பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். அண்ட் இங்க உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டான கிரவுண்ட் வாட்டர் கிடைக்கும். ஆல்சோ உங்களுக்கு பிளான்டேஷனுக்குமே நல்ல ஃபர்டைலாவும் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்ல நமக்கு அமினிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி, ஃபுல்லி காம்பவுண்டட், நல்ல வைடான ரோட்ஸ் பிளான் பண்ணிருக்காங்க. அவென்யூ ட்ரீஸ் இருக்கு, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு, பார்க்ஸ் இருக்கு. ஆல்சோ உங்களுக்கு EV கனெக்ஷனுமே இந்த சைட்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பாக்குறீங்கனாலுமே சரி, இல்ல ஃபியூச்சர்ல உங்களுக்கு ரீசேல்காக பாக்குறீங்க அப்படினாலுமே சரி, இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. லொகேஷனை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து பாலார் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ்லயே இருக்கு. இங்க இருந்து ECR பீச் பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம திருக்கேழ்குன்றம்ல இருக்க வேதகிரீஸ்வரர் டெம்பிளும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. கேந்திர வித்யாலயா ஸ்கூல் பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம 7th டே event ஸ்கூல் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 கிலோமீட்டர்ஸ்லயே இருக்கு. சோ ப்ராப்பர்ட்டி ஓவராலா பார்த்தாச்சு. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். சோ இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்திருக்க, உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் ECR சைடுல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன ப்ராப்பர்ட்டி எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி நான் நெக்ஸ்ட் உங்களுக்காக கொண்டு வரேன். Thank you from Agam Properties.